Hello friends, welcome to Monika's Home Kitchen and Tips. இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம பார்க்க போற ரெசிபி வந்து என்ன அப்படினா egg 65 தான் பார்க்க போறோம். ரொம்ப டேஸ்டா, ரொம்ப சிம்பிளா, ரொம்ப சீக்கிரமா பண்ணிடலாம். ஓகே, வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு ஒரு பவுல் வச்சுக்கலாம். எக் வந்து நல்லா பாயில் பண்ணிட்டு 4 எக்கோட வெள்ளை கரு இது அதை மட்டும் நல்லா இந்த சைஸுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வச்சுக்கலாம். ஆஃப் லெமன் ஸ்க்வீஸ் பண்ணிவிட்டு கார்ன்ஃப்ளவர் வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணணும். தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இது வந்து நான் சொல்கிறது 4 எக்கோட குவான்டிட்டி மட்டும்தான். கரம் மசாலா தூள் வந்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கிறேன், 1/4 டீஸ்பூன். நெக்ஸ்ட்டு சோம்பு பொடி ஒரு 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இந்த இன்க்ரீடியண்ட்டுக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா இந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சமாக வாட்டர் விட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கலருக்கு நான் எதுவும் ஆட் பண்ணலை. ஓகே, இப்போ வந்துட்டு இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு எக்கை ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து நமக்கு மேரினேட் பண்ணிவிட்டு வைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ரெடி பண்ணிவிட்டு உடனே நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓகே, நான் ஆயில் வச்சுட்டேன். ஆயில் காஞ்சிருச்சு. இப்போ வந்துட்டு நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த எக்கை ஆட் பண்ணிக்கிறேன். அதில் நார்மலாக ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு போடலாம். ஆனால் நம்மளுக்கு வந்து இதுவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கரம் மசாலாவும் சோம்புத்தூள் போட்டதுனால கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். காரம் வந்து உங்களுக்கு அதிகம் வேணும் அப்படின்னா ஜாஸ்தி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரினா கம்மியாக மீடியமாக ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக ரெடி பண்ணுற டிஷ் இது. நீங்கள் குழந்தைங்களுக்கு ஆஃப்டர்நூன் ஸ்நாக்ஸுக்கு கூட பேக் பண்ணி கொடுக்கலாம், லஞ்ச் பாக்ஸுக்கு. ஓகே, இப்போ வந்து இதை எடுத்துடலாம். குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப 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 நல்லாவும் இருக்கும். நம்ம எப்பயும் போல் செய்கிறது மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பராக எக் 65 ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். என்னோடய ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் ரெசிபியில் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அன்டில் பாய் ஃப்ரம் பாக்கியலட்சுமி.